கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் நம்முடைய பரிசுத்தமான வேத வசனங்களின் ஆழங்களிலே ஒரு குறிப்பிட்ட தலைப்பை அடிப்படையாக வைத்து நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மிருக குணமாகிற மனிதர்கள் அல்லது மிருகமாகும் மனிதர்கள், த ஐ த பீஸ்ட், நான் மனிதன் நான் மிருகம் என்ற எந்த விதமான தலைப்பிலையும் நாம் இதை கருதி கொள்ள முடியும். இன்றைக்கு நாம் ஒரு புதிய மான் என்கிற ஒரு மிருகத்தின் குணம் நம்முடைய ஆத்துமாவில் வைக்கப்படும் பொழுது நாம் என்ன செய்கிறோம் என்பதை குறித்து நாம் பார்க்கலாம். கண்களை மூடி ஜெபிப்போம். பிதாவே, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய அருமையான திருக்குமாரனாகிய இயேசுவின் நாமத்தில் நாங்கள் உமக்கு முன்பாய் வருகிறோம். போதனை அடையும்படி உம்முடைய பாதபடியிலே விழுகிறோம். உம்முடைய வார்த்தைகள் மூலமாக எங்களை போதித்தருளும். நீர் எங்களோடு பேசும், நாங்கள் கேட்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன் ஆமேன். பிரியமானவர்களே, நாம் பிரசங்க வாக்கியமாக பிரசங்கி 3:18 அடிப்படையிலே இந்த செய்தி தொகுப்பை நாம் சில நாட்களாய் நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். மனுபுத்திரர் தாங்கள் மிருகங்களைப் போல இருக்கிறார்கள் என்பதை அவர்கள் காணும்படிக்கு தேவன் அவர்களை சோதிக்கிறார் என்று நான் மனுஷருடைய நிலைமையை குறித்து என் உள்ளத்திலே எண்ணினேன் என்கிற இந்த வார்த்தையிலே, மனிதர்கள் தங்கள் ஆத்துமாவிலே மிருக குணமுள்ளவர்களாய் அல்லது மிருகத்தின் சாயலை போல இருக்கிறார்கள் என்பதை கர்த்தர் அவர்களுக்கு தெரிவிக்கிறாராம். ஏனென்றால் மனிதருடைய ஆத்துமா இப்படி மிருகங்களைப் போல இருக்கிறது என்பது அவர்களுக்கே தெரியாது. ஆகவே கர்த்தர், மகனே மகளே, நீ இந்த மாதிரி மிருக குணத்தின் சுபாவத்தை நீ வெளிப்படுத்துகிறாய் என்று கர்த்தர் நமக்கு பேசுகிறார். நாம் பலவிதமான மிருகங்களை குறித்து நாம் தியானித்தோம். சத்துருவாகிய பிசாசு இன்றைய தினத்திலே நம்முடைய ஆத்துமாயில வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான மிருக குணம் கலைமான், ஆன்டிலோப் என்று ஆங்கில வேதாகமத்தில் அதை மொழிபெயர்த்திருக்கிறார்கள். ஏசாயா 51:20 உன் குமாரர் மூர்ச்சித்து விழுந்தார்கள், அவர்கள் வலையிலே சிக்குண்ட கலைமானை போல. அந்த போலங்கிற வார்த்தை தான் ரொம்ப முக்கியம். இதுல எல்லா வீதிகளின் முனையிலும் கர்த்தருடைய உக்கிரத்தினாலும் உன் தேவனுடைய கண்டிதத்தினாலும் நிறைந்தவர்களாய் கிடக்கிறார்கள் சொல்லி நம்ம பார்க்கிறோம். இந்த பகுதியை நாம் ரெண்டாய் பிரித்து கொள்ளலாம். வலை என்கிற ஒரு காரியம், கர்த்தருடைய கோபம் என்கிற காரியம், ரெண்டையுமே நாம் பார்க்க போகிறோம். சுருக்கமாக நாம் தியானிக்கலாம். பாருங்க, நம்முடைய ஆத்துமா விலையேற பெற்றதா இருக்கிறது. நம்முடைய ஆத்துமாவிற்கு விரோதமாய் சாத்தானும் செயல்படுகிறான். நம்முடைய ஆத்துமாவிற்கு ஆதரவாக பாதுகாப்பாக இயேசுவும் செயல்படுகிறார். நம்முடைய ஆத்துமா பரலோகத்துக்கு போயிடக்கூடாது என்பதற்காக நமக்கு தெரியாமலே நம்முடைய ஆத்துமாவுக்கு விரோதமாய் பல விதமான ஆவிக்குரிய பாதுகாப்பு வஸ்துக்களை சத்துருவாகிய பிசாசு வைத்திருக்கிறான். அதே போல நம்முடைய ஆத்துமா நரகத்திற்கு போய்விடக்கூடாது என்பதற்காக இயேசுவும் பற்பல விதமான ஆவிக்குரிய பாதுகாப்பு வஸ்துக்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். ரெண்டுமே பாதுகாப்பு முறைகளாய் இருக்கிறது, ஆவிக்குரிய பாதுகாப்பு முறைகளாய் இருக்கிறது. இது வேதம் முழுவதும் இருக்கிறது. எனக்கு இது ஏசாமி ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஆவிக்குரிய பாதுகாப்பு முறைகள், ஸ்பிரிச்சுவல் செக்யூரிட்டி சிஸ்டம் என்பதை குறித்து இயேசு எனக்கு சொல்லி கொடுத்தார். அதில் பார்த்தீங்கன்னா சாத்தானிடமும் நூற்றுக்கணக்கான பாதுகாப்பு முறைகள் இருக்குது, இயேசுவிடமும் பாதுகாப்பு முறைகள் நூற்றுக்கணக்கில் இருக்குது. பாருங்க, உன்னதமானவருடைய மறைவு, சங்கீதம் 91 எடுத்துடுங்களேன். இந்த சங்கீதம் 91க்குள்ளேயே இத்தனை பாதுகாப்பு முறைகள் 2 பேருடையதை நம்ம பார்க்கலாம். சங்கீதம் 91 பார்த்தீங்களா, நான் முதல்ல லெஃப்டில் உள்ளதெல்லாம் ஏசாமிக்குள்ளதை நான் சொல்லிடுறேன். உன்னதமானவருடைய மறைவு, சர்வ வளருடைய நிழல், அடைக்கலம், கோட்டை, கர்த்தருடைய சிறகுகள், அவருடைய செட்டைகள், அவருடைய சத்தியம், அந்த பரிசை, கேடகம், கர்த்தருடைய தூதர்கள், உயர்ந்த அடைக்கலம், அப்புறம் கர்த்தருடைய ரட்சிப்பு. இது எல்லாமே கர்த்தருடைய பாதுகாப்பு முறைகளாக இருக்குது. அதே நேரத்தில் சத்துருவினுடைய பாதுகாப்பு முறைகள் பாருங்க, வேடனுடைய கண்ணி, பாழாக்கும் கொள்ளை நோய், இரவில் உண்டாகும் பயங்கரம், பகலில் பறக்கும் அம்பு, இருளில் நடமாடும் கொள்ளை நோய், மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரம், 1000 பேர் 10,000 பேர் என்று சொல்லப்படுகிற சாத்தானுடைய ஆவியை பெற்ற ஜனங்கள், நமக்கு விரோதமாக எழும்புகிற சத்துருக்கள், சத்துருவால் உண்டாகிற பொல்லாப்பு, அவனுடைய வாதை, கல் என்று சொல்லப்படுகிற எப்பொழுதாவது தடுக்கி விழுகிற பாவம், சிங்கம், விரியன் பாம்பு, பாலசிங்கம், வலு சர்ப்பம் மற்றும் ஆபத்து, இது எல்லாமே இந்த மாதிரி சத்துருவின் பாதுகாப்பு முறைகளாக இருக்குது. ஸோ இது சும்மா ஒரு சங்கீதம் 91க்குள்ளே இவ்வளோ இருக்கு. ஆனால் வேத புஸ்தகம் முழுசும் பார்த்தீங்கன்னா 2 பேர்ட்டையும் நூற்றுக்கணக்கில் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். ஒருவேளை இந்த பைபிள் ஸ்டடிக்கு அப்புறம் நம்ம அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம லேர்ன் பண்ண போகிறோம். அப்போ இந்த ஆத்துமா விலையேற பெற்றதாக இருக்கிறது. இந்த ஆத்துமாவிற்கு விரோதமாய் சத்துருவாகிய பிசாசு அநேக காரியங்களை எழுப்புகிறான். இயேசுவும் அநேக பாதுகாப்பு முறைகளை வைத்திருக்கிறார். பாருங்க, நம்ம போன அதிகாரத்தில் சங்கீதம் 91 நம்ம நிறைய காரியங்களை பார்த்தோம். இப்போ நான் பாருங்கள், ஒரு விதமான கயிறுகள்,
யோபு 36:8 அவர்கள் விலங்குகள் போடப்பட்டு உபத்திரவத்தின் கயிறுகளால் கட்டப்பட்டிருந்தாலும், பாருங்க, ஆத்துமாவை சுற்றிலும் உபத்திரவத்தின் கயிறுன்னு சொல்லி ஒரு கயிறை போட்டு கட்டிடுவான். அந்த ஆத்துமா உபத்திரவப்படும். சங்கீதம் 129:4 பார்த்தீங்கன்னா, கர்த்தரோ நீதி உள்ளவர், துன்மார்க்கருடைய கயிறுகளை அவர் அறுத்தார் என்று இஸ்ரவேல் இப்பொழுது சொல்லுவதாக. பாருங்க, துன்மார்க்கருடைய கயிறு அப்படின்னு சொல்லி ஒரு கயிறு இருக்கு. நீதிமொழிகள் 5:22 பார்த்தீங்கன்னா, துன்மார்க்கரையும் அவனுடைய அக்கிரமங்களை பிடித்துக்கொள்ளும், தன் பாவ கயிறுகளால் கட்டப்படுவான். பாருங்க, பாவ கயிறுகள் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ளூரல்ல எழுதப்பட்டிருக்கு. அப்போ கண்ணுக்கு தெரியாம இந்த மாதிரி கயிறுகளை வச்சு நம்ம ஆத்மாவை கட்டும்போது நம்ம ஆத்மா அதிலிருந்து அரெஸ்ட் ஆயிருமே தவிர அதிலிருந்து விடுதலை ஆகி போக முடியாது. ஏன்னா நம்ம ஆத்மா இந்த மாதிரி கயிறுகளால் கட்டப்பட்டு இருக்கிறதே நமக்கு என்ன செய்யாது, தெரியாது. இப்போ உங்க கையில் உள்ள செல்போன், அந்த செல்போனுக்கு பாருங்க www வேர்ல்டு வைட் வெப் அப்படின்னு சொல்லி சொன்னா ஒரு வலை. இந்த வலையில நீங்களும் நானும் சிக்கி இருக்கிறோம். ஒருவேளை நன்மையான காரியங்களை நம்ம வைத்திருந்தோம்னா அதில் சிக்கலைன்னு அர்த்தம். ஒருவேளை கெட்ட காரியங்கள், வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக் இந்த மாதிரி எல்லாத்தையும் விட்டுட்டு நம்மளால் வெளியே வர முடியலன்னு சொல்லி சொன்னால் நம்முடைய முழு சரீரமும் ஆகிய அந்த ஆத்துமா இந்த மாதிரி வலையில் என்ன செஞ்சிருக்கு, மாட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தம். பாருங்கள், உங்களால் இந்த செல்ஃபோனை யூஸ் பண்ணாமல் இருக்கவே முடியலை பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஆவிக்குரிய உலகத்தில் உங்களுடைய முழு ஆத்துமாவையும் இந்த மாதிரி சிறைப்படுத்தி வைத்திருக்கிறது இந்த சாத்தான். அதெல்லாம் அந்த ஆவிக்குரிய காரியங்களை உள்ள காரியம். பாருங்க, இப்போ நம்ம சப்ஜெக்டுக்குள்ள போகிறோம். யோபு 18:8 அவன் தன் கால்களினால் வலையிலே அகப்பட்டு வலை சிக்கலிலே நடக்கிறான் அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கு. துன்மார்க்கான மனுஷன் வலை சிக்கல் அப்படிங்கிறது மீன் வலை அல்ல, சத்துருவாகிய பிசாசினால் நம்முடைய கால்களுக்கு விரோதமாய் வைக்கப்பட்டிருக்கிற வலை. இது நிறைய சொல்லலாம். கன்னிகள் சொல்லலாம், வலைன்னு சொல்லி சொல்லலாம், நுகம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம், மரண இருள், அந்தகாரம், இப்படி நிறைய சொல்ல முடியும். அப்புறங்க அதில் ஒரு வகை தான் வலை. கால்களுக்குள்ள வலையை போட்டு அவன் வச்சிருப்பான். அந்த வலையாகிய பாவத்தில் நம்முடைய கால்கள் சிக்கும்போது நம்ம அந்த வலையில் அகப்பட்டு கொள்கிறோம். அப்புறம் அந்த வலைக்குள்ளேயே நம்ம என்ன சொல்கிறோம், நடக்கிறோம். அந்த பாவத்தை விட்டு வெளியேறி வர முடியவில்லை. சங்கீதம் 140:5 அகங்காரிகள் எனக்கு கன்னிகளையும் கயிறுகளையும் மறைவாய் வைக்கிறார்கள், வழி ஓரத்திலே வலையை விரித்து எனக்கு சுருக்குகளை வைக்கிறார்கள். பாருங்க, வழி ஓரத்திலே வலையை விரித்து அப்படின்னு சொல்லி சொன்னால், சும்மா ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேனே, காதல் வயப்பட்ட ஒரு நபர், அது ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், அந்த இன்னொரு நபருக்காக ரோட்டு ஓரத்தில் வெயிட் பண்ணிக்கிட்டே நிற்கிறாங்க. குறிப்பிட்ட ஒரு நபர் கிராஸ் பண்ணும்போது அவர் ஒருவேளை இந்த காத்து கொண்டிருக்கிற நபருக்கு ஒரு சிக்னல் கொடுக்கலாம், ஒரு சிரிப்பு சிரிக்கலாம். ஒருவேளை அந்த காதலை விரும்பி அவர்கள் சிரிக்கிற அந்த சிரிப்பு கூட ஒரு விதமான வலையாய் காணப்படுகிறது. இந்த நபர், வழியோரத்திலே நிற்கிற நபர், நடந்து வருகிற நபருக்கு வலையாக காணப்படுகிறார். நடந்து வருகிற நபர் அந்த ஒரு சிரிப்பு சிரித்து சம்மதிக்கும் பொழுது அந்த காத்து கொண்டிருக்கிற நபருக்கு அவர் வலையாய் மாறிவிடுகிறார். இப்படி ஆண்களுக்கு விரோதமாய் பெண்களையும், பெண்களுக்கு விரோதமாய் ஆண்களையும் அந்த ஆத்துமாக்களை எழுப்பி சத்துருவாகிய பிசாசு 2 ஆத்துமாக்களையும் மோசம் போக்கி நரகத்திலே தள்ளி விடுகிறான். அப்போ காதல் வயப்படுகிற ஒரு நபர், ஒரு ஜோடி ஒருவருக்கு ஒருவர் விரோதமாய் வலைகளை விரிக்கிறார்கள். அப்போ வலைகளை விரிக்கிறது அவங்களுக்கே தெரியாது. ஏன்னா காதல் என்பது பரிசுத்தம் அல்ல. காதலிலே அசுத்தங்கள் நிறைய காணப்படுகிறதுனால இது கர்த்தருக்கு பிரியமில்லாத ஒரு காரியம். அப்போ இந்த மாதிரி நான் சும்மா ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்கிறேன். வழி ஓரத்தில் இப்போ நான் இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லுகிறேன். ஒருவேளை ஒரு சிகரெட்டு விற்று கொண்டிருக்கிற கடை அல்லது ஒரு சாராய கடை, அந்த இடத்துல நடந்து போகிற ஜனங்களை இழுத்து அந்த புகைப்பிடிக்கவோ அல்லது சாராயம் குடிக்கவோ வைக்குது பார்த்தீங்களா? இது கூட ஒரு விதமான வலை தான். இதே மாதிரி விபச்சார விடுதிகள், சினிமா தியேட்டர் எல்லாத்தையும் சொல்லலாம். வழி ஓரத்திலே வைக்கப்பட்டு ஆத்துமாவுக்களுக்கு விரோதமாக எழும்புகிற எந்த ஒரு காரியமும் வலையாகத்தான் அடுத்த ஆத்துமாவுக்கு இருக்கிறது. ஸோ இப்படி நம்ம சொல்லுகிறோம். இந்த மாதிரி சத்துருவாகிய பிசாசு வலைகளை விரித்து ஆத்துமாக்களை கேப்சர் பண்ணி விடுகிறான். ஆகவே ஜனங்கள் பாவம் செய்கிறார்கள். அவர்கள் பாவம் செய்ய கர்த்தருக்கு பயங்கரமான கோபம் என்ன செய்யும், வரும். 2வது பகுதியாக ஏசாயா 66:16 கர்த்தர் அக்கினியாலும் தமது பட்டயத்தாலும் மாம்சமான எல்லாரோடும் வழக்காடுவார், கர்த்தரால் கொலையுண்டவர்கள் அநேகராய் இருப்பார்கள் சொல்லி போட்டு. ஏன்னா அந்த ஏசாயால நம்ம வாசித்தோம், இந்த பகுதியினுடைய முதல் பகுதியில் நம்ம வாசித்தோம், கர்த்தருடைய கோபத்தை சுமந்தவர்கள் அப்படி வலையில சிக்குண்ட கலைமான போல அங்கங்கே அடிக்கப்பட்டு தூக்கி எறியப்படுவார்கள் கர்த்தரால் அப்படின்னு சொல்லி போட்டு. அப்போ கர்த்தரால் கொலையுண்டவர்கள் அநேகராய் இருப்பார்கள் சொல்லி இந்த வசனம் நினைச்சது சொல்லுது. அப்போ நம்மை பாவம் செய்ய வைத்து நம்முடைய தேவனாகிய இயேசுவையே நமக்கு விரோதமாக எழுப்புவதில் இந்த சத்துருவாகிய பிசாசு பயங்கரமான கில்லாடித்தனம் உடையவனா இருக்கிறான். நம்மளை பாவம் செய்ய வச்சு அது நிமித்தமாய் கர்த்தருக்கு கோபத்தை உண்டாக்கி
அப்படியே கர்த்தரால் நியாய தீர்ப்பையும் அடைய பண்ணி விடுகிறான் இந்த பிசாசு. அப்போ பாருங்க, கலைமான் என்கிற இந்த ஒரு மிருக குணத்தை நம்முடைய ஆத்துமாவிலே சத்துருவாகிய சாத்தான் வைக்கும் பொழுது நாம கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்வோம். அதற்கு முன்பதாக நம்முடைய ஆத்துமாக்கள் வலையிலே சிக்கும். அப்படி வலையில சிக்கினதுனால நம்ம பாவம் செய்கிறோம். பாவம் செய்கிறதுனால கர்த்தருக்கு கோபம் வரும். கோபம் வருகிறதுனால நம் மேல நியாய தீர்ப்பு கர்த்தரால் உண்டாகிறது. அப்ப இந்த மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு கிரியையை சத்துருவாகிய பிசாசு செய்து விடுகிறது. அப்போ பாருங்க, நமக்கு முன்பாக நடந்து சென்ற பரிசுத்தவான்களுடைய அச்சு அடையாளங்களை தரித்து அவர்கள் நடந்த அந்த பாதத்தினுடைய வழித்தடங்களிலே நாம் நடந்து போவோம் என்று சொன்னால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் சேர்ந்து விடலாம். இயேசுவை நமக்கு முன்பாக ஒரு மாதிரியான ஒரு வாழ்க்கையை வைத்திருக்கிறார். ஆகவே நம்ம அந்த மாதிரி அவருக்கு முன்பாக நாம செல்லும் பொழுது கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள்ளே நாம சென்று அடைய முடியும். ஆகவே நம்ம போதனை அடையும்படி நாம தொடர்ந்து போவோமாக. கர்த்தருடைய ராஜ்யத்துக்குள்ளே சேரும்படி கர்த்தருடைய பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கிருபை அருள்வாராக. நாம் கண்களை மூடி ஒரு நிமிடம் ஜெபிக்கலாம். பரலோகத்தின் பிதாவே, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தேவனுடைய பரிசுத்தமான இரக்கத்திற்காய் கிருபைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். இந்த கலைமான் என்கிற இந்த மிருக குணம் எங்களுடைய ஆத்துமாவிலே வைக்கப்படும் பொழுது நாங்கள் வலையிலே சிக்கிக்கொள்கிறோம், நாங்கள் பாவம் செய்கிறோம். அப்படி பாவம் செய்கிறதுனால கர்த்தருக்கு கோபம் உண்டாகிறது. கோபம் உண்டாகிறதுனால தேவனுடைய நியாய தீர்ப்பு எங்கள் மேல இறங்கி விடுகிறது என்று நாங்கள் இந்த வசனங்கள் மூலமாய் நாங்கள் அறிந்தோம். ஒருவேளை எங்களுடைய ஆத்துமா இந்த மாதிரி கலைமானினுடைய மிருக குணத்தை உடையவதாய் இருந்தால், இயேசுவே, நாங்கள் உம்முடைய சமூகத்திலே மன்றாடி கேட்கிற காரியம் என்னவென்று சொன்னால், ஆண்டவரே, இந்த மிருக குணம் எங்களை விட்டு அகன்று போகும்படி செய்யும். கலைமானுடைய மிருக குணம் எங்களை விட்டு அகன்று போகும்படி செய்து உம்முடைய குணத்தையும் உம்முடைய சாயலையும் உம்முடைய இருதயத்தையும் எங்களுக்குள்ளே வைப்பீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர், நீர் அப்படி செய்து எங்களை பரிசுத்தமாக்கும். நாங்கள் ஆத்துமாவிலே மிருக குணம் இல்லாதவர்களாய் உம்முடைய குணம் உள்ளவர்களாய் இருக்க கிருபை தாரும். நீர் எங்களோடு பேசி சத்தியத்தை விளங்க பண்ணின அன்பிற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா துதி கன மகிமை நாங்கள் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். தேங்க்யூ. காட் பிளஸ் யூ.